எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது டெக் வைப்ரேட். என்னோட பேர் அஸ்வின். இன்னைக்கு நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தருக்கு பிசி பில்ட் பண்ண போகிறோம். சப்ஸ்கிரைபரோட பேர் என்ன அப்படின்னா வருண். அவர் வந்து புதுக்கோட்டையை சேர்ந்தவர். ஸோ புதுக்கோட்டையில் இருக்கார். ஸோ நம்ம வந்து கோயம்புத்தூர்லேருந்து இந்த பிசியை பில்ட் பண்ணி புதுக்கோட்டைக்கு வந்து ஷிப் பண்ண போகிறோம். ஸோ இந்த பிசியில் என்னென்ன பார்ட்ஸ் யூஸ் பண்ணியிருக்கோம், ஒவ்வொரு பார்ட்ஸோட விலை என்ன, இந்த பார்ட்ஸ் நான் எதுக்காக யூஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நீங்கள் தெளிவாக வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கும் இது மாதிரி ஒரு பிசி பில்ட் செஞ்சு வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா என்ன நீங்கள் இன்ஸ்டாகிராம் இல்லாட்டி டிஸ்கார்ட் அது மட்டும் இல்லாமல் என்னோட மெயில் ஐடிக்கு நீங்கள் என்ன காண்டாக்ட் பண்ணலாம். அதுக்கான எல்லா டீட்டெயில்ஸுமே கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்கேன், ஃபர்ஸ்ட் கமெண்ட்லேயும் கொடுத்துருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்பெசிஃபிக்கான எல்லா பார்ட்ஸோட தனித்தனி ஸ்பெசிஃபிகேஷனுக்கான லிங்க்ஸும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ அதை கிளிக் பண்ணி எக்ஸாக்டான ஸ்பெசிஃபிகேஷனும் நீங்கள் அதுலேருந்து தெரிஞ்சுக்கலாம். என்னென்ன பொருள் யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு நீங்கள் அங்கேயுமே பார்த்துக்கலாம். இப்போ வாங்க பிசி பில்ட்டை எப்படி பில்ட் பண்ணுறது, எதுக்காக இதெல்லாம் யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பார்க்கலாம். இப்படியே வந்து அதை மட்டும் பார்த்துட்டு போயிடக்கூடாது. நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை ஆலில் வந்து செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம எந்த வீடியோ போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ எடுக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டம் இருக்குது அப்படின்னு சொல்லி என்னோட லைவ் பிசி பில்ட் வீடியோ நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும். ஸோ அந்த வீடியோவை செக் பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க பிசி பில்ட்குள்ளே போகலாம். ப்ராசஸரை பொறுத்த வரைக்கும் நம்ம இந்த பிசி பில்ட்டுக்கு செலக்ட் பண்ணியிருக்கிறது Ryzen 5 3500 அப்படிங்கிற இந்த ப்ராசஸர் தான். இந்த ப்ராசஸர் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 6 கோர் 6 த்ரெட்ஸோட வருது. ஸோ இது வந்து கேமிங் அப்படின்னு ஒரு விஷயத்தில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இது ரொம்ப ரொம்ப போதுமான ஒரு விஷயம் அப்படின்னு வந்து சொல்லலாம் கேமிங்கை பொறுத்த வரைக்கும். ஸோ எடிட்டிங் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இந்த பிசியில் அவங்க வந்து பண்ண போகிறதே இல்லை. ஸோ அதனால் கேமிங்க்கு இந்த ப்ராசஸர் வந்து நமக்கு போதுமானதே அப்படின்னு வந்து சொல்லலாம். இதோட ப்ரைஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் 10,700 ரூபா வந்து நான் வாங்கினப்போ இருந்துச்சு. ஓகே, நம்மளோட Ryzen 3500க்கு என்ன மதர் போர்டு வாங்கியிருக்கோம் அப்படின்னா ASRock B450M HDV அப்படிங்கிற இந்த போர்டு தான் வந்து செலக்ட் பண்ணியிருக்கோம். இந்த போர்டு எதுக்காக நம்ம செலக்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பட்ஜெட் அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்கிறதுனால நம்ம வந்து இந்த மதர் போர்டை வந்து செலக்ட் பண்ணியிருக்கோம். இந்த மதர் போர்டில் கனெக்டிவிட்டிஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் நமக்கு தேவையான எல்லா கனெக்டிவிட்டியுமே வருது. இந்த ப்ராசஸர், இந்த கிராஃபிக்ஸ் கார்டு, இதை வச்சு நம்ம என்னென்னலாம் பண்ண போகிறோம் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு போதுமான ஒரு மதர் போர்டு அப்படின்னு வந்து சொல்லலாம். இதில் நமக்கு ரேமை பொறுத்த வரைக்கும் நமக்கு 2 டிம் ஸ்லாட்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. இது ஒரு நெகட்டிவ் சைடா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை அப்படின்னு சொல்லலாம். யாருமே எல்லா ஸ்லாட்டையும் வந்து ஃபுல்லாக யூஸ் பண்ண போகிறதே இல்லை. ஸோ இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த 2 ஸ்லாட் இருக்கக்கூடிய மதர் போர்டை வந்து செலக்ட் பண்ணியிருக்கோம். ஏன்னா ப்ரைஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா இது நமக்கு வந்து 5500 அந்த ப்ரைஸ் செக்மெண்ட்டில் வரதுனால அந்த செக்மெண்ட்டில் இது கொஞ்சம் ஸ்டாக்லையும் இருந்ததுனால நம்ம இந்த மதர் போர்டை வந்து செலக்ட் பண்ணியிருக்கோம். இது உண்மையிலே ஒரு நல்ல மதர் போர்டுன்னு சொல்லலாம். ஓகே, இப்போ நம்ம ப்ராசஸரை எடுத்து மதர் போர்டில் வந்து ஃபிக்ஸ் பண்ணிடுவோம். ப்ராசஸர் எடுத்து மதர் போர்டில் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு அந்த ஒரு ட்ரையாங்கிள் மாதிரி ஒரு சிம்பிள் வந்து ப்ராசஸர்லேயும் கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி மதர் போர்டில் இருக்கக்கூடிய சாக்கெட்லேயுமே இருக்கும். ஸோ அந்த கிளிப்பை லைட்டாக எடுத்து விட்டுட்டு நீங்கள் அழகாக ப்ளேஸ் பண்ணிங்க அப்படின்னா மதர் போர்டில் அழகாக நம்மளோட ப்ராசஸரும் ப்ளேஸ் ஆயிரும். ஸோ ஆனதுக்கப்புறம் மறுபடியும் அந்த லாக்கை வந்து போட்டிங்க அப்படின்னா நமக்கு இப்போ கம்ப்ளீட்டாக எல்லாமே முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லலாம். ப்ராசஸரையும் மதர் போர்டையும் பேர் பண்ணியாச்சு. அடுத்த விஷயம் ரேம். ஸோ ரேமை பொறுத்த வரைக்கும் நம்ம Corsair Vengeance 16GB 3000 MHz இந்த ரேமை தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து செலக்ட் பண்ணியிருக்கோம். எதுக்காக நம்ம சிங்கிள் ஸ்டிக்கில் வந்து ரேமை வந்து வாங்கியிருக்கோம் டுவல் சேனல் போல் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, ஸோ நமக்கு ஃப்யூச்சர் ப்ரூஃபாக இருக்கட்டும். அதாவது இன்னொரு ஒரு 16 கூட நம்ம ஃப்யூச்சரில் வந்து வாங்கி போட்டோம் அப்படின்னா நமக்கு 32GB வரைக்கும் யூட்டிலைஸ் பண்ணலாம். ஸோ இப்போ வந்து கரண்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு மினிமம் ரெக்குயர்மெண்ட்டே 16 அப்படிங்கிற அளவுக்கு வந்துருச்சு. ஸோ 8GB இருந்தாலே போதும். ஒரு சில AAA டைட்டில்ஸ் எல்லாம் விளையாடும்போது 16 இருந்துச்சு அப்படின்னா நமக்கு லேக் ஃப்ரீயாக இருக்கும். எந்த இடத்துலையுமே லேக் அப்படிங்கிறது விஷயம் வரவே வராது. அப்படிங்கிறனால தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா 16GB வரைக்கும் ரேமை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கோம். ஏன்னா இந்த கிராஃபிக்ஸ் கார்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல கிராஃபிக்ஸ் கார்டு தான் செலக்ட் பண்ணியிருக்கோம். அதை பற்றி அடுத்து வந்து பேசுவோம். ஸோ அதனால் நான் 16GB ரேம் வந்து இதுக்கு ப்ரிஃபர் பண்ணி போட்டிருக்கோம். ஸோ நம்ம வந்து ஃப்யூச்சரில் 32 மாற்றிக்கலாம். அடுத்ததாக நம்ம ஃபேன். ஸோ நம்ம கூலிங்க்கு என்ன பண்ணுறோம் அப்படின்னா நம்ம வந்து ஸ்டாக்கில் வந்துருக்கக்கூடிய ஃபேன் தான் போடுறோம். ஸோ நிறையா பேர் கேட்பீங்க, அப்படியே எடுத்து வைக்கிறீங்களே தெர்மல் பேஸ்ட்டே போட மறந்துட்டீங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நிறைய வீடியோவில் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. ஸோ நீங்கள் இதெல்லாமே தெரிஞ்சவங்க. ஆனால் ஏஎம்டியில் கொடுக்கக்கூடிய ஃபேனில் ப்ரீ அப்ளைடாக தெர்மல் பேஸ்ட் இருக்கும் அப்படின்னு கூட தெரியாமல் நிறைய பேரெல்லாம் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் பாருங்கள், பின்னாடியே தெர்மல் பேஸ்ட்டும் கொடுத்துருப்பாங்க. நம்ம அடுத்து சும்மா அப்படியே மாட்டினாலே போதும். ஸோ ஃபேனை நம்ம ஈஸியாகவே மாட்டிடலாம். இன்ஸ்டலேஷன் ரொம்ப ரொம்ப ஈஸின்னு கூட சொல்லலாம் இந்த ஸ்டாக் கூலரை மாட்டுறது.
அடுத்ததாக ஸ்டோரேஜுக்கு வருவோம். ஸ்டோரேஜை பொறுத்த வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணுறது ஒரு எஸ்எஸ்டி அப்புறம் ஒரு ஹார்ட் டிஸ்க். ஸோ எஸ்எஸ்டியை பொறுத்த வரைக்கும் நம்ம 240 GB WD Green M.2 எஸ்எஸ்டி யூஸ் பண்ணுறோம். ஸோ இது யூஸ் பண்ணுறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, நம்மளோட எஸ்எஸ்டி ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா, அதாவது சேட்டாவாகட்டும் இல்லை M.2 ஆகட்டும் ரெண்டும் ஒரே ப்ரைஸ். அதனால் நமக்கு இதுதான் பெட்டர் சாய்ஸ். அதனால் M.2 வந்து யூஸ் பண்ணுறோம். ஹார்ட் டிஸ்க்கை பொறுத்த வரைக்கும் 2 TB வந்து பர்சனல் ப்ரிஃபரன்ஸ். நம்ம 1 TB போடுறதா இருந்தாலும் போடலாம். 2 TB அப்படிங்கிறது அவரோட ப்ரிஃபரன்ஸ். ஸோ 2 TB யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த இடத்துல 1 TB யூஸ் பண்ணியிருந்தோம், இன்னும் நமக்கு வந்து ப்ரைஸ் கம்மியாக இருந்திருக்கும். ஓகே, இப்போ நம்ம M.2வில் வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணலாம் நம்ம எஸ்எஸ்டியை. ஸோ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா போர்ட்லேயே வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ மவுண்டிங்லேருந்து எல்லாமே இருக்கும். ஸோ நம்ம ஜஸ்ட் நம்மளோட பாக்ஸ்லேருந்து எஸ்எஸ்டி எடுத்து அழகாக உள்ளே வச்சு ஒரு சின்னதாக ஒரு ஸ்க்ரூ வந்து மதர் போர்டோட பாக்ஸில் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை எடுத்து நம்ம ஸ்க்ரூ பண்ணிட்டா போதும். இப்போ நம்மளோட எஸ்எஸ்டியும் நம்மளோட போர்டில் மாட்டியாச்சு. ஸோ அடுத்ததாக கேபின். ஸோ கேபினை பொறுத்த வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணுறது கேம் டியாஸ்லேருந்து வந்துருக்கக்கூடிய ஆரோஸ் E4 அப்படிங்கிற ஒரு கேபின் தான். ஸோ இந்த கேபின் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிட் டவர் அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் இது ஒரு காம்பேக்டான ஒரு கேபின். ஸோ நமக்கு பெருசாக ஸ்பேஸும் பிடிக்காது. இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா இதில் தேவையான எல்லா விஷயங்கள் கேபிள் மேனேஜ்மெண்ட்லேருந்து எல்லாத்துக்கும் பொறுப்பாக ப்ராப்பராக வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சைடில் டெம்பர் கிளாஸ் வருது. முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா RGB ஸ்ட்ரிப் லைட்ஸ் வேறு வருது. கூடவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு RGB ஃபேனும் வருது. ஸோ இது ஒரு நல்ல கேபின் அப்படின்னு சொல்லலாம். 3800க்கு ஒரு பில்ட் குவாலிட்டி வைஸும் ஆகட்டும், காம்பேக்டாக இருக்கிறது வைஸ் ஆகட்டும், ஸோ ஒரு நல்ல லுக்கோடையுமே வந்து இந்த கேபினை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் இந்த கேபினை வந்து நாங்கள் செலக்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து சப்ஸ்கிரைபர் அவருக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுனால இந்த கேபின் வந்து நம்ம செலக்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஓகே, இப்போ நமக்கு எல்லாமே ஆல்மோஸ்ட் செட் ஆகிடுச்சு. ஸோ இப்போ நம்ம அடுத்ததாக என்ன விஷயம் பண்ணணும் அப்படின்னா, நம்மளோட கேபினையும் மதர் போர்டையும் ஒன்றா வந்து மாட்டணும். ஸோ நமக்கு கேபினை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து அதிலே ஸ்டாண்ட் ஆஃப் ஸ்க்ரூஸ் எல்லாம் ஆல்ரெடி போட்டிருப்பாங்க. ஸோ போடலை அப்படிங்கிற இடத்துல நம்ம வந்து ஈஸியாக போட்டுக்கிறதுக்கும் நமக்கு வந்து ஆப்ஷன்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. நமக்கு ஸ்க்ரூஸ் வந்து ஆல்ரெடி தந்திருக்காங்க இந்த கேபின்லேயே வந்து பார்த்திங்கன்னா. ஸோ அதை எடுத்து நம்ம ஜஸ்ட் மவுண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம மதர் போர்டு தூக்கி அந்த மவுண்டிங் ஸ்டாண்ட் ஆஃபில் வந்து வச்சதுக்கப்புறம் நம்ம மேலே ஜஸ்ட் வந்து ஸ்க்ரூ தான் பண்ணணும். ஸோ நிறைய பேர் அந்த ஐயோ பேனல் என்னாச்சு அப்படின்னு கேட்பீங்க. ஐயோ பேனல் நான் ஆல்ரெடி போட்டுட்டேன். ஸோ நம்ம ஐயோ பேனலும் போட்டுட்டும் முடிச்சதுனால நம்ம ஈஸியாக தூக்கி நம்ம மதர் போர்டையும் தூக்கி உள்ளே வச்சுட்டு அதுக்கான ஸ்க்ரூஸுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம போட்டால் போதும். ஸோ இப்போ நமக்கு மதர் போர்டும் கேபினும் ஒன்று சேர்த்திட்டோம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இன்னும் இந்த பிசியில் பேலன்ஸ் ரிமைனிங் என்னென்ன ஒர்க் இருக்குது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, SMP மாட்டணும். SMPSலேருந்து ஒயரிங் வந்து போர்டுக்கும், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபேனில் இருக்கக்கூடிய RGB லைட்ஸ், அதுக்கப்புறம் கேபினில் முன்னாடி இருக்கக்கூடிய RGB லைட்ஸுக்கு ஒயரிங் பண்ணணும். ஸோ இவ்வளோ தான் ஒரு சின்ன ஒரு விஷயம் இருக்குது. ஸோ கேபிள் மேனேஜ்மெண்ட் மட்டும் இன்னும் பாக்கி இருக்குது. ஸோ நம்ம அதையும் தொடர்ந்து பார்ப்போம். ஓகே, இப்போ நம்ம ஹார்ட் டிஸ்கையும் எடுத்து கேபினில் வந்து மவுண்ட் பண்ணிடுவோம். ஸோ கீழே வந்து பார்த்திங்கன்னா ரேக் மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த ரேக்கை வந்து நீங்கள் தனியாக கழட்டி எடுத்ததுக்கு அப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹார்ட் டிஸ்க் வந்து உங்களால் மவுண்ட் பண்ண முடியும். ஓகே, இப்போ ஆல்மோஸ்ட் எல்லா வேலையும் முடிச்சாச்சு. ஸோ இப்போ நம்ம வந்து கேபினில் நம்மளோட SMP வந்து மாட்டுவோம். ஸோ SMP வந்து பார்த்திங்கன்னா நம்ம செலக்ட் பண்ணியிருக்கிறது கூலர் மாஸ்டர்லேருந்து வரக்கூடிய ஒரு 550 வாட்ஸ் SMP. ஸோ இந்த SMPSோட ப்ரைஸ் என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா 3700 rupees வந்து வருது. ஸோ இந்த SMPSல என்ன ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, கோர்சரை விட இதில் என்னென்னா இதில் வந்து பிளாக் கலரில் தான் ஸ்லீவ்ஸ் எல்லாமே இருக்கும். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் யூனிக்காக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் இந்த ப்ரைஸ் செக்மெண்ட்டில் இருக்கக்கூடிய SMPSல. ஸோ குவாலிட்டி வைஸ் ஆகட்டும், வாரண்ட்டி வைஸ் ஆகட்டும், எல்லாமே வந்து நல்லா தான் இருக்கும் இந்த SMPSல. ஸோ அதனால் இந்த SMPS நம்ம வந்து செலக்ட் பண்ணியிருக்கோம். இதை மாற்றுறதும் வந்து பெரிய விஷயம்லாம் இல்லை. ஸோ நமக்கு ரொம்பவே நல்லா தான் இருக்குது, ஸ்பேஷியஸாக இருக்குது கேபினில். இந்த SMPSஸை மாற்றுறதும் ஸோ அதனால் ஈஸியாக SMPSஸும் மாட்டிட்டோம். அடுத்ததான் நமக்கு இந்த SMPSலேருந்து தேவைப்படக்கூடிய ஒயர்ஸ் என்ன அப்படி பார்த்திங்கன்னா, நமக்கு இதில் கிராஃபிக்ஸ் கார்டுக்கு பவர் கொடுக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. ஸோ அதுக்கு வந்து மதர் போர்ட்லேருந்தே பவர் போய்க்கும். ஸோ நமக்கு வந்து மதர் போர்டோட ஒயரும் அதுக்கப்புறம் CPUவோட ஒயரும் ரெண்டை மட்டும் SMPSலேருந்து எடுத்துகிட்டு நம்ம அதை வந்து டைரெக்டாக மதர் போர்ட்லேயும் அதுக்கப்புறம் CPUவோட பவர்லேயும் வந்து ஈஸியாக கொடுத்துக்கலாம். ஸோ அது உங்களுக்கும் வந்து நார்மலான விஷயந்தான். ஸோ SMPSலேயே உங்களுக்கான மார்க்கிங் எல்லாமே வந்து கொடுத்துருப்பாங்க. இப்போ ஃபைனலாக நம்ம எதுக்கு என்னென்ன ஒயரிங்கெல்லாம் பண்ணியிருக்கோம்னு சொல்லி நான் ஓவராலாக வந்து சொல்லிடுறேன். ஸோ ஒயரிங் அப்படின்னா பவர் எதுக்கெல்லாம் கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம SMPSல இருந்து CPUக்கு ஒன்று கொடுத்துருக்கோம், அது கூட போர்டுக்கும் ஒன்று கொடுத்துருக்கோம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ஹார்ட் டிஸ்க். ஸோ ஹார்ட் டிஸ்க் அப்புறம் உள்ள ஒரு ஃபேன் இருக்குது. ஸோ அந்த ஃபேனுக்கு ஒன்று கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஃப்ரண்ட் பேனல் இருக்கக்கூடிய அந்த LED லைட்ஸ்க்கு ஒரு பவர் கொடுத்துருக்கோம். ஸோ இவ்வளோ தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த SMPSலேருந்து வரக்கூடிய பவர் கன்சப்ஷன் ஆகும் அப்படின்னு வந்து சொல்லலாம்.
அடுத்த விஷயம் கிராஃபிக்ஸ் கார்டை பொறுத்த வரைக்கும் நம்ம Zotac GTX 1650 செலக்ட் பண்ணியிருக்கோம். இதோட VRAM கெப்பாசிட்டியை பொறுத்த வரைக்கும் 4GB. இதோட ப்ரைஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் நமக்கு 12,800 rupees வருது. ஸோ இது வந்து சிங்கிள் ஃபேன் மாடல் தான், டூவல் ஃபேன் வந்து செலக்ட் பண்ணலை. டூவல் ஃபேன் வந்து மித்த பிராண்ட்ஸில் ஆசூஸில் மட்டும்தான் இருந்துச்சு. அது ரொம்பவே எக்ஸ்பென்சிவாக இருந்ததுனால நமக்கு ஸ்டாக்லேயும் அவைலபிளாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ப்ரைஸும் இது வந்து கம்மி பண்ணி தந்ததுனால நம்ம இந்த மாடலையே வந்து செலக்ட் பண்ணிட்டோம். ஸோ இது ஓரளவுக்கு நல்ல மாடல் அப்படின்னே வந்து சொல்லலாம் இந்த ப்ரைஸ் செக்மெண்ட்டில் இருக்கக்கூடிய கிராஃபிக்ஸ் கார்டை கம்பேர் பண்ணும்போது. ஸோ அதனால் இந்த கிராஃபிக்ஸ் கார்டை நம்ம செலக்ட் பண்ணியிருக்கோம். வாரண்டிஸையும் வந்து பெருசாக வந்து வராது, வந்தாலும் வந்து வாரண்டியில் நம்ம ஈஸியாக வந்து கிளைம் பண்ணிக்கலாம். ஸோ அதனால் Zotac தான் வந்து நம்ம வந்து கிளைம் பண்ணியிருக்கோம் இங்கே ஸோ வாங்குறதுக்காக. ஓகே, இப்போ நம்ம கிராஃபிக்ஸ் கார்டை நம்ம போர்டில் ஃபிக்ஸ் பண்ணுவோம். ஸோ ஃபிக்ஸ் பண்ணுறது எங்கே பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு PCIe ஸ்லாட் வந்து கொடுத்துருப்பாங்க நம்ம மதர் போர்ட்லேயே. ஸோ கிராஃபிக்ஸ் கார்டில் இருக்காது. ஸோ அதை எடுத்து நீங்கள் அழகாக ஃபிக்ஸ் பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுக்கு ஒரு உள்ள லாக் ஆகிற மாதிரி ஒரு ஃபீல் வரும். ஸோ அந்த ஃபீல் வந்து வரணும். ஸோ வந்தால் தான் வந்து ப்ராப்பராக அது வந்து மவுண்ட் ஆகிருக்கு அப்படிங்கிற அர்த்தம். ஸோ அதை ஒன்ஸ் நீங்கள் வந்து கிளிக் பண்ணாலே உங்களுக்கு வந்து ஆகிடும். ஸோ லைட்டாக ஜென்ட்டாக ஒரு ப்ரெஷ் கொடுங்க, உங்களுக்கு கிராஃபிக்ஸ் கார்டு அங்கே வந்து உட்காந்துரும். ஸோ அதுக்கப்புறம் கிராஃபிக்ஸ் கார்டை மவுண்ட் பண்ணுறதுக்காக சைடில் ஸ்க்ரூஸ் வந்துருக்கும். ஸோ அந்த ஸ்க்ரூஸ் வந்து போட்டு நீங்கள் உங்கள் கிராஃபிக்ஸ் கார்டை நல்லா ஸ்டேடியாக வந்து உங்கள் கேபினில் ஃபிக்ஸ் பண்ணிடுங்க. ஸோ இப்போ அவ்வளோதான், பிசி பில்ட் கம்ப்ளீட்டாக நமக்கு முடிஞ்சு அப்படின்னு வந்து சொல்லலாம். அடுத்ததான் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஓஎஸ் வந்து இன்ஸ்டால் பண்ணிவிட்டு பெஞ்ச் மார்க்கிங்ஸ் வந்து பண்ணிடலாம். ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி என்னால் இந்த பிசிக்கு பொறுத்த வரைக்கும் பெஞ்ச் மார்க் அப்படிங்கிறது எடுக்க முடியல. ஏன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ குவாரண்டைன் அப்படிங்கிற இந்த டைம், ஸோ லாக்டவுனெல்லாம் இருக்கிறதுனால நம்மளால் வந்து பார்த்திங்கன்னா இதில் பெஞ்ச் மார்க் எடுக்கிற அளவுக்கு நமக்கு வந்து டைம் பத்தலை. ஸோ ஏன் அப்படின்னா நம்ம கஸ்டமர் வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்காரு. ஸோ அவருக்கு வந்து இதுக்கு டெலிவரி கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும். ஸோ இந்த பிசியை பற்றி ஒரு சில விஷயங்கள் நான் அவங்க கூட ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த பிசி வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க கேமிங்காக மட்டுமே பில்ட் பண்ணது. ஸோ இதில் வந்து ஸ்ட்ரீமிங்கும் பண்ண போகிறதில்ல, எடிட்டிங்கும் பண்ண போகிறதில்ல, அது மாதிரி எந்த விஷயமும் பண்ண போகிறதில்ல. நான் வந்து கேம் விளையாடுவேன், அவ்வளோதான். ஸோ அதுக்காக மட்டும்தான் இந்த பிசியை வந்து பில்ட் பண்ணியிருக்கோம். நிறைய பேர் வந்து 3600 போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுவீங்க. இல்லை இன்னும் ஒரு 2-3000 ஜாஸ்தி, அதாவது ஒரு 4000 ஜாஸ்தி போட்டிருந்தோம் அப்படின்னா நீங்கள் 1650 சூப்பரே வாங்கி போட்டுருந்துருக்கலாம். ஏன் 1650 போட்டிருக்கீங்கன்னு கேட்பீங்க, ஏன் சிங்கிள் ஃபேன் போட்டிருக்கீங்கன்னு கேட்பீங்க. ஸோ இது எல்லாமே நம்ம தெரியாமல் ஒன்றும் இந்த பிசியை வந்து நம்ம பில்ட் பண்ணல. ஸோ ஒரு சில விஷயங்கள்லாம் நம்ம காம்ப்ரமைஸ் பண்ணால் தான் இந்த பட்ஜெட்குள்ளே இந்த பிசியை பில்ட் பண்ண முடியும். அதே மாதிரி ஒரு மானிட்டர்லேருந்து எல்லாமே இன்னும் அவர் காசு போட்டு தான் வந்து வாங்க போகிறாரு. ஸோ அதனால் அவங்களோட பட்ஜெட்டையும் நம்ம வந்து பூஸ்ட் பண்ணி தான் கொண்டு வந்திருக்கோம். இது வந்து ஆக்சுவலாக ஒரு 48 அந்த ரேஞ்சில் தான் வந்து கேட்டாங்க. ஸோ நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் மாடிஃபிகேஷன்லாம் பண்ணி ஒரு +or-3,000 எக்ஸ்ட்ரா பண்ணி தான் இந்த பட்ஜெட்டில் வந்து இந்த பிசி வந்து ஃபைனலாக நம்ம பில்ட் பண்ணி முடிச்சிருக்கோம். இதுதான் நான் சொல்ல வேண்டிய விஷயங்கள். ஸோ நம்ம போடுறதுனா போடலாம், இருந்தாலும் காசு அப்படிங்கிறது வந்து நம்ம வாங்குறவங்க கிட்ட வந்து கரெக்டாக அளவாக தான் வந்து வாங்க முடியும். ஸோ ரொம்ப அதுக்குன்னு வாங்கி நல்லதாக போடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்றி விட முடியாது. ஸோ இதுவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேமிங்க்கு போதுமானது தான். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். ஸோ மீண்டும் இன்னொரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள் கிட்ட இருந்து விடைபெறுவது உங்கள் டெக் வைப்ரட் அஸ்வின். நன்றி, வணக்கம்.